நம்ம வந்து இப்போ கோழி குஞ்சு எடுத்து வெளியில் விட போகிறோம். அந்த 4 இலை வந்து ரோட்டோரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எருக்கை இலைன்னு சொல்லுவாங்க. நம்ம கோழி குஞ்செல்லாம் எடுத்து வெளில விட்டதுக்கப்புறம் அந்த கோழி எங்கே அடை வச்சிருந்தோமோ அந்த இடத்துல எருக்கை இலையெல்லாம் போட்டு விட்டோம்னா பேன் எல்லாம் இருந்துச்சுன்னா அதில் ஒட்டிக்கும். சும்மாவும் போடலாம், இல்லைனா விளக்கெண்ணெய் இருக்குல்ல, அதில் முயல் மார்க்குன்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதில் போட்டோம்னா எல்லா பேனும் வந்து ஒட்டிக்கும் இலையில. அப்படி இல்லைனா ஏதாவது பவுடர் யூஸ் பண்ணலாம். நான் பவுடர் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் போட்டு விட்றேன். எல்லா சிக்ஸையும் எடுத்துகிட்டு வந்து மண்ணில் விட்டாச்சு அவங்க அம்மா கிட்ட. இதில் மொத்தம் எத்தனை சிக்ஸ் இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பின் பண்ணி வைக்கிறேன். கோழி வந்து அவங்க அம்மா கிட்ட விட்டதுக்கப்புறம் மண்ணில் இருக்கிற மாதிரி விடணும். அப்போ தான் பேன் எல்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெளில வந்துடும். அன்குளியல்னு சொல்லுவாங்க இதை.